x is to y is equal to 2 is to 3, then find the value of 3x plus 2y is to 2x plus 5y. இதில் பாருங்கள், நான் x is to yன்னு இருக்கா. இப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்னா x by y வந்து 2 by 3. ஓகேவா? இதிலேருந்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 3x ஈக்குவல் டு 2y. இது x வேணுன்னா 2y by 3. ஓகேவா? இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, 3x ப்ளஸ் 2y டிவைடட் பை 2x ப்ளஸ் 5y இதுதான் கேட்குறாங்க. 3xக்கு நம்மளுக்கு தெரியும் 2y, அப்போ 2y ப்ளஸ் 2yன்னு போட்டுக்கலாம். கீழே 2x வேணும், அப்போ 2ஆல் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 4y by 3ன்னு வரும் கீழே, ப்ளஸ் 5y. ஓகேவா? இது 4yன்னு ஆகிடும். கீழே எல்சியும் எடுத்திங்கன்னா 3 5s 15, 15 + 4 19y by 3ன்னு வரும். 19y by 3, 3 ஒய்யும் கேன்சல் ஆயிரும். இந்த 3 மேலே போயிடும். அப்போ 4 × 3 டிவைடட் பை 19, தட் இஸ் 12 by 19. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 12 is to 19 தான் இந்த சம்முக்கு ஆன்சர். ஓகேவா?